ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் போயிட்டு இருக்கிற இடம் பேர் வந்து மார்க்கண்டேயா பெட்டா, மார்க்கண்டேயா மலை. கோலார்லேருந்து 16-15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட கோவில். இது 2 வழி இருக்குது. ஸோ நம்ம வண்டிலையும் போகலாம், நடந்துன்னு போகலாம். நடக்கணுன்னாக்கா ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் கோயிலுக்கு. வண்டியிலனாக்கா ஒரு 2-3 நிமிஷத்தில் மேலே போய் சேர்ந்துடலாம் நம்ம கோயிலுக்கு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயில் மேலே ஏறிட்டாங்க. வாங்க சாமி தரிசனம் பண்ணலாம். அதாங்க மார்க்கண்டேயா சிவலிங்கம். தரிசனம் பண்ணிக்கோங்க. இது வீரபத்ர சுவாமி. இது சாமி தெரியுதா பாருங்க. அப்படியே கோயில் கம்ப்ளீட்டாக சுற்றி காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ. ஸோ என்னென்ன சாமி இருக்குது எல்லாமே காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்தமாதா சந்நிதி உள்ள 7 சிலைங்க இருக்குது. ஸோ அது சப்தமாதா. விநாயகர். முருகரோட சன்னிதானம். இது வள்ளி தெய்வானோட இருக்காரு. முருகன் சன்னதி. இதுதான் மூலஸ்தானம், கோபுரம். தாயார் சன்னதி பார்வதி அம்மா. நடனம் ஆடுற கல் செதுக்கிக்கிறாங்க. வில்வ மரம். ಎಷ್ಟು ಬಿಸಿ ಇಲ್ಲ. ಚಂಡಿಕೇಶ್ವರರ ಸನ್ನಿಧಿ.
வெங்கடேஸ்வர பெருமாள். இங்கே பாருங்கள், பள்ளியா என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்கியாலஜி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பைரவேஸ்வர சுவாமி சந்நிதி. பெரிய வில்வ மரம், பெருசு வில்வ மரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மலை அடிவாரத்துலேருந்து வரவங்களும் வரலாம். இதுதான் ஏறும் வழி. பாருங்க படிக்கட்டு. படிக்கட்டு கீழே சின்ன மலை தாங்க. ஒரு 10-15 நிமிஷத்தில் ஏறி வந்துடலாம் நீங்கள். நடந்து வரவங்க நடந்து வரலாம். கார் பார்க்கிங் வசதி இருக்குது. கோயில் மேலே வரலாம் நீங்கள். ரோடு நல்லா இருக்கு. அது வந்து கோலார் பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இது கோயில்.
கத்தாழி கேக்டஸ் பெருசாக இருக்கு பாருங்க மரம். கோயில் சுற்றி காமிச்சிருக்கேன். ரோடு நல்லாயிருக்கு, சிங்கிள் ரோடு இது. மார்க்கண்டேய பெட்டா இந்த எபிசோடு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தேவை. சப்ஸ்கிரைப் பட்டன் மூலியமாக அப்படியே பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் அலர்ட் வரும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.